நம்ம வீட்டுக்கு மரங்கொத்தி குஞ்சு ஒன்று வந்திருக்கு. அக்கீரா பார்த்துட்டு பாஞ்சு ஓடியாச்சு. ஸோ கொத்தியே கூடாதுன்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்கேன். இங்கிட்டு அக்கீரா, இங்கிட்டு வா. அதை நம்ம பத்திரமா சேவ் பண்ணிடுவோம். அக்கீராட்டது பறந்து போயிடுச்சு. சூப்பர். வா அக்கீரா, பறந்துருச்சு. வா அக்கீரா, வா அக்கீரா, வா பறந்துருச்சு. அங்கே இருக்கு பாரு. அது காக்கா எங்கேயோ வந்து தூக்கிட்டு வந்திருக்கும் போலயே. ஓகே, போய் மரத்தில் போய் சேஃபாக உட்காந்துச்சு. அக்கீரா கண்ணு, வா போலாம். வா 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 வா, அதை சேஃபாக அனுப்பியாச்சு. வா அக்கீரா, வா அக்கீரா, இங்கே வான்னு சொன்னேன். அக்கீரா, அது சேஃபாக போயிடுச்சு. வா அக்கீரா, அது போயிடுச்சு. அக்கீரா வா, வாமா மின்னல்.